ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Vivo Y20G இந்த ஸ்மார்ட் ஃபோனோட அன்பாக்சிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை அன்பாக்ஸ் பண்ணி அப்படி Vivo என்ன எடுத்து வந்திருக்காங்க இதெல்லாம் பார்க்கலாமே. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்லை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம Vivo Y20G ஸ்மார்ட் ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுதான் Vivo Y20Gயோட பாக்ஸ். ஆஸ் யூஷுவல் Vivo பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம பாக்ஸ் எடுக்க சீலை கட் பண்ணி இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒயிட் கலரில் ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. ஹேண்ட் ரீடிங் மெட்டீரியல் டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ண ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இப்போதைக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் எடுத்து நம்ம சைடில் வச்சுருவோம். பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு வருவோம். நெக்ஸ்ட் பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஒரு சார்ஜிங் அடாப்டர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 18 வாட்க்கான சார்ஜிங் அடாப்டர். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒயிட் கலரில் ஒரு சார்ஜிங் கேபிள் தந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள், டைப் சி கிடையாது, மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பாக்ஸில் இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் சைடில் வச்சு இந்த ஃபோனுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபோனை வந்து ப்ரொடக்டிவ் ராப்பர் ஸ்டிக்கர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இந்த ஃபோனோட டிசைன் அண்ட் பில் குவாலிட்டி பற்றி பார்த்துருவோம். இங்கே டிசைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. நல்ல லைட்ஸ்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. டிசைனை பொறுத்த வரைக்கும் ஓகேன்னே சொல்லலாம். டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ்க்குன்னு சொல்லுங்கள். பில் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிளாஸ்டிக் பேக், பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான் தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட ஃபிசிக்கல் ஓவரியை பற்றி பார்த்துருவோம். ஃபோன் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பவர் லாக், அன்லாக் பட்டனாக இருக்குது. அதுக்கு மேலே வால்யூம் அப்படின்னு பட்டனாக இருக்குது. அந்த பவர் பட்டன்லேயே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் தந்தாங்க. சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் தந்தாங்க. அப்படியே ஃபோனோட மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயினாக இருக்குது. எதுவும் மேலே ஃபோனோட மேலே ஃபோனோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சிம் ட்ரை பாக்ஸ் தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிம் ஸ்லாட் தராங்க. 2 சிம் போட்டுக்கலாம், ஒரு மைக்ரோ கார்டு போட்டுக்கலாம், டெடிகேட்டட் மைக்ரோ கார்டு ஸ்லாட் தராங்க. அப்படியே ஃபோனோட கீழே பார்த்தீங்கன்னா 3.5 மெட்ஃபோன் ஜாக் இருக்குது. பிரைமரி மைக்ரோஃபோன் இருக்குது. மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் போட்டிருக்கு. ஹேண்ட் ஸ்பீக்கர்கள் தந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனை முன்னாடி பார்த்துருவோம். இங்கே டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டாப் நாச் டிசைனில் டிஸ்பிளே தந்திருக்காங்க. 6.51 இன்ச்சஸ்க்கான HD + IPS LCD டிஸ்பிளே தராங்க. இது பார்த்தீங்கன்னா HD + ரெசல்யூஷன் தான், ஃபுல் HD + ரெசல்யூஷன் கிடையாது. பிக்சல் ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1600 × 720 பிக்சல் ரெசல்யூஷன் தராங்க. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஓகேனே சொல்லலாம். பட் இவங்க HD+ தான் தராங்க. ஃபுல் HD+ தந்திருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இங்கே செல்ஃபி கேமரான்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டாப் நாச் டிசைனில் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. 8 மெகாபிக்சலுக்கான ஒரு செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. 1.8 அப்பச்சரில் தந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட பின்னாடி பார்த்துருவோம். இங்கே பின்னாடி இந்த கேமராஸை பற்றி பார்த்துருவோம். இங்கே கேமராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட் தந்திருக்காங்க. அப்படியே அது கீழே LED ஃப்ளாஷ் இருக்குது. 13 மெகாபிக்சலுக்கான பிரைமரி கேமரா தந்திருக்காங்க. f2.2 அப்பச்சரில் 2 மெகாபிக்சலுக்கான மேக்ரோ கேமரா தந்திருக்காங்க. f2.4 அப்பச்சரில். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மெகாபிக்சலுக்கான டெப்த் சென்சர் தந்திருக்காங்க. f2.4 அப்பச்சரில். டோட்டலாக இங்கே வந்து ட்ரிபிள் கேமரா செட் தந்திருக்காங்க. பட் இவங்க வந்து அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக டெப்த் மேக்ரோ தந்திருக்காங்க. அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா தந்தது ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இந்த ஃபோனோட பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 5000 mAh ஒரு பேட்டரி தந்திருக்காங்க. 18 வாட்க்கான சார்ஜிங் சப்போர்ட் தராங்க. 18 வாட்க்கான அடாப்டர் பாக்ஸில் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட வாய்ஸ் அண்ட் ப்ராசஸ் டீல்ஸை பற்றி பார்த்துருவோம். இங்கே ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபன் டச் ஓஎஸ் லெவல் தராங்க. இது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு லெவல் மேலே ரன் ஆகுது. இங்கே ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட Helio G80 ப்ராசர் தராங்க. இந்த ப்ராசரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும். நல்ல ஒரு டீசெண்டான ப்ராசர்னு சொல்லலாம். இந்த ஃபோனோட சென்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது. அண்ட் ஃபேஸ் அன்லாக் சென்சாருமே இருக்குது. 2 சென்சாருமே இங்கே அவைலபிளாக இருக்குது. 2 சென்சார் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த ஃபோனோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா 192.3 கிராம் வெயிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட ப்ரைஸ் டீடைல்ஸை பற்றி பார்த்துருவோம். 4GB RAM 64GB ஸ்டோரேஜோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பேஸ் வேரியன்ட். ஹையர் அண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 6GB RAM 128GB ஸ்டோரேஜ். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அமேசான் அஃபிஷியலில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரைஸை பற்றி உங்கள் கருத்து வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ப்ரைஸ் எப்படி வச்சிருக்காங்கன்னு. இந்த ப்ரைஸுக்கு இந்த ஃபோன் ஒர்த்லையான்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ.